பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் ரெகுலராக போடுற வீடியோஸ் உங்களுக்கு வந்து சேரும். ஃப்ரெண்ட்ஸ், தமிழ்நாடோட ஜென்ரல் நாலேஜ் ஜிகே கொஸ்டின்ஸ் தான் நம்ம தொடர்ந்து பார்த்துன்னு வரோம். அந்த வரிசையில் இன்றைக்கி ஸ்பெஷலான கொஸ்டின்ஸ் என்னென்னு பார்க்கலாமா? விச் குயின் இஸ் ஆல்சோ நோன் ஆஸ் பிரேவ் உமன் ஆஃப் தமிழ்நாடு? தமிழ்நாட்டோட எந்த குயின் ராணி வந்து பிரேவ் வீரமங்கை என்று அழைக்கப்பட்டார்? ஏ வெள்ளை நாச்சியாரா, பி ஜக்கம்மாவா, சி வேலு நாச்சியாரா, டி ஜான்சி ராணியா? ஃப்ரெண்ட்ஸ், தமிழ்நாட்டோட குயின் ராணி பிரேவ் உமன்ஸ் யார்? வெள்ளை நாச்சியாரா, வேலு நாச்சியாரா? எல்லாமே கேள்விப்பட்ட பேர் இருக்குல்ல? எஸ், உங்கள் ஆன்சர் வேலு நாச்சியாராக இருந்தால் கரெக்ட். அவங்கள பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். வேலு நாச்சியார் வாஸ் அ குயின் ஆஃப் சிவகங்கா எஸ்டிமேட்ஸ். ஷி வாஸ் த ஃபஸ்ட் இந்தியன் குயின், முதல் இந்திய ராணி டு வேக் வாரில் ஈடுபட்ட முதல் பெண் ராணி நம்ம வேலு நாச்சியார் தான். தமிழ்நாட்டில் பிறந்தா சும்மாவா என்ன? தமிழ்நாட்டு பெண்கள் வீரமங்கைகள் தான். வாட் இஸ் த ஸ்டேட் பேர்ட் ஆஃப் தமிழ்நாடு? தமிழ்நாடோட தேசிய பறவை என்ன? ஏ கிளியா, பி டோவா, சி எமிரட் டோவா, டி பீஜியானா? ஃப்ரெண்ட்ஸ், தமிழ்நாட்டோட பழம் என்னன்னு தெரியும், விலங்கு என்னன்னு தெரியும், விளையாட்டு என்ன தெரியும், பறவை என்னென்னு தெரியுமா? உங்கள் ஆன்சர் ஆப்ஷன் சி எமிரட் டோவா இருந்தால் கரெக்ட். அப்படின்னா என்னென்னு தெரியலையா? கூகுள் பண்ணி பாருங்கள், இமேஜை வரும். ஒன் ஷுட் ஆன்டிசிபேட் இட் ஆஸ் அ மல்டி கலர்ட் எமிரட் டோவ், த ஸ்டேட் பேர்ட் ஆஃப் தமிழ்நாடு. எல்லா கலரும் இருக்குமா? போய் பார்ப்பாங்க கூகுளில் எப்படி இருக்குன்னு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி வீடியோஸ் வந்து பார்க்க சேனலில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக தெரிஞ்சுக்கிற மாதிரி திருப்பி இருந்துச்சா அப்போ அதுக்காகவே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் ரெகுலராக போகிற வீடியோஸ் உங்களுக்கு வந்து சேரும். அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். பாய் ஃப்ரெண்ட்ஸ், யூ